இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஆளுங்க. ஆக்சுவலி பங்களாதேஷிஸ். பாருங்கள், எனக்கு என் கூட ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான் புதுசாக. இவன் பேர் வந்து ஷின்யோலன். Who I am, I'm making a new plan, rearranging my life and I won't look back ever again. Yeah, you ain't see me activated. You better hope that you never see me agitated. I think about my actions later, not evaluated. That's how I end up on the top, man, I'm calculated. My mind's a weapon, my body is the engine. I'm never second guessing, I just do what I was destined. Cause I feel I got the blessing, persistence and obsession. That's how you keep progressing, I already learned that lesson, yeah. I'm changing who I am, I'm making a new plan, rearranging my life and... Good morning guys. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நேஹு யூனிவர்சிட்டி உள்ளே இருக்கோம். என்னோடய தலைவன் ராகுல் பிரகாஷ் அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ப்ரொஃபஸராக இருக்கார். ஸோ அதனால் அவர் மூலியமாக எனக்கு இங்கே கெஸ்ட் ஹவுஸ் கிடச்சிருக்கு 2 நாளைக்கு. ஸோ இங்கே வந்து செக்இன் பண்ணிவிட்டு இப்போ நம்மளோட ரைடை ஆரம்பிக்கிறேன். ஹே படிஸ், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? என்ன மார்னிங்களும் சூப்பர் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் கேன் வெல்கம் டு நம்ம சேனல் தமிழ் பை கபடி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் ரைடில் இருக்கோம். அருணாச்சல் ஆல்ரெடி பண்ணிட்டோம். இப்போ மெகாலயா பண்ணிட்டுருக்கோம். நம்மளோட ஐ திங்க் டே 4th or 5th மெகாலயாவில். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், PHE வாட்டர்ஃபால்ஸ் அண்ட் தவ்கி ரிவர், இந்த 2 மெயின் அட்ராக்ஷன் பார்க்க போகிறோம். இன்னொரு 50 கிலோமீட்டர் போகணும் இங்கேருந்து. நம்ம ஷில்லாங்லேருந்து வெளியே வந்துட்டோம். இதுதான் மெயின் ஹைவே. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மெகாலயாவில் எல்லாமே சிங்கிள் ரோடாக தான் இருக்குது. நம்மளோட ப்ரீவியஸ் எபிசோடெலாம் பார்க்கலன்னா போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் டெக்கர் லிவிங் ரூட் பிரிட்ஜ் அங்கே போனோம். சரியான ட்ரெக்கிங்கு. பார்த்திங்கன்னா இப்போது அந்த ட்ரெக்கிங் பண்ணதுனால என்னோடய 2 காலும் என்னால் நடக்கவே முடியல. ஃபுல்லாக ரத்தம் கட்டின்னு இருக்கு. ஏன்னா ஒரு வழியாக இறங்கி இன்னொரு வழியாக ஏறி அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ட்ரெக்கிங் பண்ணோம். அதோட எல்லா டீட்டெயில்ஸும் அண்ட் அதோட ஃபன்னு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரீவியஸ் எபிசோடில் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவை போய் ரெடி செக் அவுட் பண்ணி பாருங்கள். நல்ல என்டர்டெய்னிங்காக இருக்குங்க. ஒரு 4 நல்ல மனுஷங்க நம்மளோட உயிரை காப்பாற்றினாங்க நேற்று. தேங்க்யூ ஸோ மச் கைஸ் ஃப்ரம் நாசிக். மனோஜ், ஸ்வப்னில், நித்யானந்த் அண்ட் பவன், இந்த 4 பேர் தாங்க. மெகாலயாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியூஸ்க்கு வந்து ஒரு குறைச்சல் இருக்காதுங்க. நீங்கள் மெகாலயா என்டர் ஆகலேருந்து எக்ஸிட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான வியூவும் கிடைக்கும். ப்ராப்பர் ஹில் சைடு, ஒரு நல்ல வேலி, க்ரீன், ரெட், கேன்யன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா பார்த்திங்கன்னா, நீங்கள் மெகாலயா, அருணாச்சல், நார்த் ஈஸ்ட்டில் எங்கே போனாலும் சரி, நம்ம வந்து லேண்டு வந்து நம்ம வாங்க முடியாது. அது ரூலு. இங்கெல்லாம் இந்த லோக்கல் ட்ரைப்ஸ் மட்டும்தான் வாங்க முடியும். வாவ், ஃபுல்லாக ஃபார்ம் லேண்ட், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அண்ட் காய்ஸ், இந்த ஃபுல் டைம் ட்ராவலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கும்பிடுங்க. நான் வந்து லாஸ்ட் ஒரு 17 டேஸாக ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். உண்மையிலே நிறைய எஃபர்ட்டுங்க. காலையில் ஏஞ்சி பேக்கை பேக் பண்ணணும், லோட் பண்ணணும், ஜாக்கெட்டை போடணும், பூட்டை போடணும், கிளம்பணும். நைட்டு மறுபடியும் போய் எல்லாத்தையும் இறக்கி வைக்கணும், பேக் பண்ணணும். எப்பா அதெல்லாம் நினைக்கும் போதே ஒரு மாதிரி 18 நாளைக்கே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா, சில பேர்லாம் மாத கணக்கில் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையில சொல்கிறேன், பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் காய்ஸ். அவங்க இன்னும் அந்த கஷ்டத்தெல்லாம் காட்டாமல் உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் காட்டுறாங்க. நானும் அதே தான் பண்ணுறேன். அந்த கஷ்டத்தெல்லாம் காட்டினா அப்புறம் எதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அந்த விஷயத்தில் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நியூ ஹில்லில் ஜோவாய் அப்படிங்கிற ஊர். டிராஃபிக் பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா, எல்லாருமே இந்த ஊரில் சின்ன வண்டி தாங்க வாங்குறாங்க. ஆல்டோ, ஜென்னு, மாருதி 800 பாருங்களேன், எல்லா வண்டியும் குட்டி குட்டி வண்டி தான் இல்லை, செம்ம. ப்ளஸ் இந்த பிக் டயர் கல்ச்சர் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. நிறைய வண்டியில் பார்த்திங்கன்னா அந்த பெரிய டயர் போட்டுறாங்க. அலாய் வீலு, பெரிய டயரு போட்டு மாஸ் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், இந்த காரில் குண்டு டயரு, அந்த டாக்ஸியில் பாருங்கள் குண்டு டயரு, பின்னாடி வருது பாருங்கள், இது என்ன ஜென்னு நினைக்கிறேன், இல்லை இதுலேயும் குண்டு டயரு, அலாய், எல்லாருமே அலாய்ங்க. அங்கே பாருங்கள், அந்த மாருதியில் பாருங்கள், இதோ பாருங்கள் குண்டு டயரு. அப்புறம் இந்த வண்டியில் பாருங்கள், இதுலேயும் குண்டு டயரு. எல்லாருமே குண்டு டயர் தாங்க யூஸ் பண்ணுறாங்கங்க.
என்ன கதைன்னு தெரில. இது பாருங்கள், இங்கே வருது பாருங்கள். இதுவும் வெளியே இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு வண்டி வருது பாருங்கள். அதுலேயும் பாருங்கள், அதுலேயும் குண்டு டயரு. I wanna be the best in the game, invest in my name, check no restraints, I'm obsessed with the pain, I ingest, I retain, assess and I change, possessed by the thought I'll be free one day from society's restraints, money, clout and fame, a disease, a plague, we all love to hate, have to play the game, have to make a name, all our insecurities are on this. அங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு கேவ் மாதிரிலாம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க. ஓஹோ, எல்லாமே நேச்சுரலாக ஏதோ பண்ணிட்டாங்களான்னு தெரில. வாவ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ரெயிலுங்க. லாஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஆல்மோஸ்ட் மேலே போகிறோம் பாருங்கள். குட்டி குட்டி கார்லாம் கூட வருது. அமேசிங் அமேசிங். இந்த மாதிரி வழியெல்லாம் பார்க்க. That's the first view of PHE PHE Waterfall. அது ஒரு பாருங்க. பின்னாடி தான் வந்து பார்க்கிங். அண்ட் இங்கேருந்து நம்மளோட இதோட ட்ரெக்கிங் வந்து ஆரம்பிக்குது. இது ஒரு பாருங்கள், பின்னாடி தெரியுது அந்த ட்ரெயிலு. அண்ட் தூரத்தில் உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபால்னு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் நம்ம போகணும். அண்ட் 2 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தண்ணிக்கு மேலேயும் போகலாம், கீழேயும் போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா கீழே போகலாம். ஃபஸ்ட்டு கீழே போயிட்டு என்ஜாய் பண்ணலாம், தண்ணியை பார்க்கலாம், ட்ரோன் ஷாட்ஸ் விடலாம். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் மேலே வரலாம், இல்லைனா அப்படியே கிளம்பிடலாம். ஓகேவா? ஸோ நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏன்னா கால் பயங்கரமாக வலிக்குது. வாங்க கீழே போகலாம். பாருங்கள், எனக்கு என் கூட ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான் புதுசாக. இவன் பேர் வந்து ஷின்யோலெம். சே ஹலோ. சே ஹலோ. ஓகே காய்ஸ், அங்கே பாருங்கள், ஆளுங்க தெரியிட்டாங்களா? அந்த வழியாக வந்தோம், இப்படியே வந்து இந்த வழியாக வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஷாப் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் வாட்டர் ஃபால் இது ஒரு பாருங்கள். இங்கே பாருங்கள், எனக்கு ஷென்யூலம் வந்து எனக்கு கிஃப்ட் தரோம். தேங்க்யூ. இங்கே பாருங்கள், யாரோ ஒரு நல்ல உள்ளம் மக்களுக்காக எவ்வளோ அழகாக நேச்சுரல் ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இது ஒரு பாருங்கள், வாட்டர் ஃபால். அப்படியே ஒரு ப்ளூ கலரில் இருக்குங்க தண்ணி, பியோர் ப்ளூவாக இருக்குது அப்படியே. அண்ட் வாட்டர் ஃபால் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரொம்ப பெருசுங்க, அவ்வளோ சின்னதில்லை. நான் ஃபோட்டோவில் கூட பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். அண்டு ரொம்ப டீப்பாகவும் இருக்கும். ஸ்விம் தெரிஞ்சதுன்னா இட்ஸ் அ ட்ரீட். அருமையாக ஸ்விம் பண்ணலாம். வாங்க கீழே போய் பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் ஸ்விம் பண்ணிட்டு இருப்பாங்க, அதை உட்காந்து பார்ப்போம். கைஸ், பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம செம்ம லக்கி கைஸ், நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, ஆல்மோஸ்ட் காலியாக இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் க்ரௌடு வந்துட்டாங்க. ஆனால் இந்த ஸ்பாட்டு அல்டிமேட். பெருமைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இதுவும் இந்தியா தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போய் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து போடுறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஸ்பாட்லாம் இருக்குது அப்படின்னு. தண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கைஸ், தெரியுது உங்களுக்கு பின்னாடி பாருங்களேன். ப்ளூ அண்ட் க்ரீன் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வருது. செம்ம டிரான்ஸ்பரண்ட் கைஸ் தண்ணி. இந்த அளவுக்கு நான் பார்த்ததே இல்லை. அண்ட் தண்ணியில் இறங்கலான்னு பார்த்தேன், ஆனால் செம்ம குளிர். அதனால் ஒரு 2-3 பேர் இறங்குனாங்க. சரி ஸ்விம் பண்ணுவாங்க, அது ஒரு ஷார்ட்டாக எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் குளிர் தாங்கலை, லைட்டாக இறங்குனாங்க, உடனே ரிட்டர்ன் வந்துட்டாங்க வெளியே. ஸோ இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 hour நான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். டைம் வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 மணி ஆக போகுது. ஸோ என்ன பண்ணலாம்னா இங்கேருந்து கிளம்பலாம். நம்மளோட நெக்ஸ்ட் போட்டு தவுக்கி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 40 கிலோமீட்டர். வாங்க அங்கே போகலாம்.
ஓகே கைஸ், பார்க்கிங் வந்துட்டேன். இந்த குட்டி பசங்களாம் பாருங்கள், இவங்க தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க தேங்க்யூண்ணா குப்லாய் அப்படின்னு. அல்டிமேட் ஸ்பாட். கிளம்பலாமா இங்கேருந்து? தௌக்கி. டாடா. பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் காட்டுது, 1 hour 3 minutes. அண்ட் நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா தௌக்கி. தௌக்கி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி இந்தியாவோட லாஸ்ட் சிட்டி. அதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ். ஸோ பங்களாதேஷ் பார்டர் வந்து கரெக்டாக தௌக்கியில் இருக்குது. அண்ட் தௌக்கி லேக் வந்து பார்த்திங்கன்னா பாதி இந்தியாவில் இருக்குது, பாதி பங்களாதேஷ் இருக்குது. ஸோ முடிஞ்சால் நம்ம பங்களாதேஷ் பார்டரையும் பார்க்கலாம். அண்ட் தௌக்கி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நல்ல வியூ இருந்தால் இப்போ போட்டிங் பண்ணலாம், இல்லைன்னா நாளைக்கு காலைல பண்ணலாம். இந்த ஊர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ஏதோ ஒரு ஆப்கானிஸ்தான் வந்த மாதிரி இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. பாருங்களேன், லாரிலாம் கூட நம்ம ஊர் லாரி மாதிரியே இல்லை. அந்த லைட்டிங் கண்டிஷனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தௌக்கிக்கு ஆக்சுவலி ரோட் கண்டிஷன் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னாங்க. அந்த மோசமான ரோடு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியலையே. இன்னொரு 35 கிலோமீட்டர் போகணும் நம்ம. ஆனால் இப்போதைக்கு ரோடு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த அழகாக ஃபுல்லாக ரசிச்சுக்கிங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ரோடு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு இந்த இடத்துல மட்டும் நல்ல ரோடு போட்டிருக்காங்க போல இருக்குது. வெல்கம் டு கிராங் சுரி வாட்டர்ஃபால். இங்கேருந்து இது உள்ளே போனால் 1 கிலோமீட்டர். ஆனால் நான் இதை ஸ்கிப் பண்ணுறேன், ஏன்னா வாட்டர்ஃபால் நம்ம நிறையா பார்த்துட்டோம். அண்ட் மெகாலயாவில் சுற்றி வாட்டர்ஃபால் தாங்க. எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் தண்ணி தான், ப்ளூ கலரு க்ரீன் கலர் தான். ஸோ நம்ம தௌக்கி 1:30 ஆயிடுச்சு. டெய்லி லஞ்ச் ஸ்கிப் கைஸ். ஏன்னா 4:30 மணி இருட்டாயிடுதா, அந்த பயத்தில் நம்ம லஞ்சு சாப்பிட்றதே இல்லை டெய்லியும். இது நான் பண்ணுற பெரிய தப்பு. இன்றைக்கும் தௌக்கி ரீச் ஆக முடியாது, லஞ்சு ஸ்கிப் பண்ணிடலான்னு தான் தோணுது. பார்ப்போம் வாங்க, முன்னாடி போய்ட்டு மோஸ்ட்லி சாப்பிட்டு தான் போவோம், பார்த்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு மார்னிங் இருக்கலாம் நம்மக்கிட்ட. 2022 has been amazing guys. எனக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வே டு கம்ப்ளீட் 2022. லாஸ்ட் 20 days பேக் டு பேக் அமேசிங் ரைடு. புது இடம் பார்த்துருக்கோம், ரொம்ப பெருமையாக இருக்குது இதை நினச்சா. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் ஆகிட்டோம். இன்னும் 1.3 கிலோமீட்டர் தான். ஆனால் என் பைக்கில் பாருங்கள் டைம் வந்து 2:07 ஆகுது. ஆனால் என் ஃபோனில் பார்த்தீங்கன்னா 2:40 ஆகுதுங்க டைம், 2:35 ஆகுது இப்போது. ஸோ ½ an hour டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்விட்ச் ஆகிடுச்சிங்க. எதனாலனா பங்களாதேஷ் பார்டரில். ஸோ அந்த GMT டைம் மாறி 30 minutes மாறி வருது. டைம் மாறிடுச்சா இல்லை பங்களாதேஷ் டைம் எடுக்குதான்னு தெரில. பட் ஃபோனில் மாறிடுச்சு, ஆனால் நம்ம வண்டியில் மாறல. ஏன்னா வண்டியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறாது இல்லையா, நம்ம செட் பண்ணால் தான். ஆனால் ஃபோனில் இன்டர்நெட் மூலியமாக அது வந்து டைம் ஜோனை எடுத்து டைமை கால்குலேட் பண்ணிக்கும். வேறு லெவலாக காய்ஸ். ½ an hour லாஸ் ஆகிடுச்சிங்க. ஏற்கனவே லேட்டு, இதில் இது வேறையா. ஸோ நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தௌக்கி ஃபுல் ரிவர் இருக்குது. எங்கே போட்டிங் போகிறாங்க, எங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றும் தெரில. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி லஞ்சை சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பசங்க எங்கே ஸ்டே பண்ணிருக்காங்கன்னு அந்த இடத்த பார்க்கணும். அது ஏதோ இது பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர், அங்கே வந்துரு அப்படின்னாங்க. ப்ரோ அந்த இடத்துல ஸ்பாட்டு நல்லாயிருக்கும், வாட்டரும் இன்னும் ட்ரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அங்கே போய் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னு நினைக்கிறேன். இதோட பக்கத்து டவுன்னு நினைக்கிறேன் அது. இங்கே ரோடு கண்டிஷன் பார்த்தீங்களா தௌக்கியில், இங்கே வெறும் தண்ணி தான் நல்லாயிருக்கும் போல இது, ரோடு இல்லை. இதுதான் தௌக்கி லேக். தண்ணி அவ்வளோ ட்ரான்ஸ்பரண்ட்டாக தெரியல. பட் இந்தியா பங்களாதேஷ் பார்டர் இங்கே தான் இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் இந்தியாவாம், அந்த பக்கம் இருக்கிறதுலாம் பங்களாதேஷ் அப்படின்றாங்க. ஸோ ரெண்டுமே பார்டர் இங்கே தான் இருக்குது, ஜஸ்ட் எட்ஜிலே. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தௌக்கி ரீச் ஆகிட்டோம். தண்ணி அந்த பக்கம் உங்களுக்கு அந்த குடம்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் சைடு. இது வந்து இந்தியா. நம்ம அந்த சைடும் போகலாம், ஆனால் அங்கே அந்த கார்ட்ஸ் இருப்பாங்களாம். ஸோ பங்களாதேஷ் இந்தியா சைடும், இந்தியாவிலேருந்து பங்களாதேஷ் சைடும் போக விட மாட்டாங்க அப்படின்றாங்க.
டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுக்கா. தண்ணி வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை நம்ம இந்த ஆன்லைனில் பார்த்த மாதிரி. பட் ஸ்னோ பெடாங்னு ஒரு இடம் இருக்குது, இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போனால் தண்ணி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அங்கே நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி இங்கே சன்செட் இங்கே என்ஜாய் பண்ணலாம் வாங்க. கைஸ் தண்ணி பாருங்கள், கிறிஸ்டல் கிளியராக இருக்குது ஆக்சுவலி. நம்மளோட போட்டிங் ஸ்டார்டட். பங்களாதேஷ், இந்தியா. கைஸ் பார்த்தீங்கன்னா போட்டு புக் பண்ணி போயிட்டுருக்கோம். ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்துருப்பீங்க. 1000 rupees வாங்குறாங்க பர் போட். 3 பேர் போகலாம் அதில். அண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து இந்த இடத்துல கூட்டின்னு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கடை இருக்குது. இந்த கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இங்கே வெயிட்டிங்கு அதுதான் 1 hour ஃபுல்லாக கிடையாது, ஒரு ரவுண்டு மட்டும் அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ரவுண்டு வந்து 20 minutes தான் இருக்கும். மிச்சம் 40 minutes பார்த்திங்கன்னா இந்த கடையில் இங்கே நிப்பாட்டுருவாங்க. நம்ம நின்று இப்படி சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பாருங்கள் பின்னாடி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ப்ளஸ் இங்கே இந்த மாதிரி பாருங்கள் போட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் போட்டில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சூப்பர் டிரான்ஸ்பரண்ட் க்ளீனாக இருக்குது கைஸ். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா நாங்கள் ஈவினிங் டைம் வந்திருக்கோம், சன்லைட் மேலே இல்லை. அதனால் அந்த ரிஃப்ளெக்ஷனோ இல்லை தண்ணியோட அந்த கிளியாரிட்டி அவ்வளோ பெருசாக தெரியல, ட்ரோனில் கூட தெரியல நினைக்கிறேன். ஓகே, ஒரு ரீசனபிள் ஸ்பாட்டு. ஹைலைட் வந்து பங்களாதேஷ் பார்டர் தான், அதுதான் வந்து சூப்பர் ஹைலைட்டு. ஜஸ்ட்டு அங்கேயும் பங்களாதேஷஸும் வராங்க, இந்தியன்ஸும் வரோம், எல்லாம் பக்கத்தில் ஒரே வாட்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இந்தியன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லா நிறைய தண்ணி இருக்குது. அண்ட் கிளியர் தண்ணி ஸ்னோ பெடாங்க இருக்குல்ல, அது வந்து இந்தியா சைட் மட்டும் தான் இருக்குது. ஸோ பங்களாதேஷஸ்க்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் கிடையாது. உங்களுக்கு பின்னாடி தெரிதா பாருங்கள், கம்ப்ளீட்டாக எல்லாருமே பங்களாதேஷ் மக்கள் தான். அது வந்து பங்களாதேஷ் சைடு ஆக்சுவலி. ஸோ நம்ம அந்த கரைக்கு போக முடியாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போயிட்டுருக்கோம்.